Hi friends, வணக்கம். என் பேர் அபி. வெல்கம் டு இந்தியன் ரெசிபீஸ் தமிழ். நம்ம இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கேப்பச்சினோ காஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்த ஒரு ரெசிபி. ஸோ உங்களுக்காகவே இந்த ஸ்பெஷலான வீடியோ. பொதுவாக இந்த காஃபி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பீட்டர் தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி மிஷின்லாம் எதுவும் இல்லாமல் நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விஸ்க் வச்சு இன்றைக்கி இந்த காஃபி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி குடிக்கிற போல் இருக்கும். இப்போ வாங்க இந்த டேஸ்ட்டான கேப்பச்சினோ காஃபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 2 கப் அளவு பால் எடுத்துகிட்டு இது போல் காய வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா பொங்கி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு காய வச்சுக்கோங்க. நீங்கள் எத்தனை கப் காஃபி போட போகிறீங்களோ அத்தனை கப் அளவு பால் எடுத்து நீங்கள் சூட வச்சுக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல ஸ்வீட்னஸோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பால் நல்லா பொங்க ஆரம்பிக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை சூடான காஃபியாகவும் ப்ரிப்பேர் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கோல்டு காஃபியாகவும் ப்ரிப்பேர் பண்ணலாம். பால் நல்லா சூடாக சேர்த்திங்கன்னா நல்ல சூடான காஃபியாக இருக்கும். சில பேருக்கு கோல்டு காஃபி பிடிக்கும்ல, அப்படி இருந்தீங்கன்னா இது நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா இது நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு கோல்டு காஃபி ப்ரிப்பேர் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நல்ல அகலமான பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இது கூட 4 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் குறைவாக செய்கிறதுக்கு விரும்புனீங்கன்னா நான் சொல்கிற ரேஷியோவை அப்படியே பாதியாக கூட நீங்கள் எடுத்து பண்ணலாம். இந்த சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்க்கலாமான்னு யோசிச்சிங்கன்னா அப்படி சேர்க்க வேண்டாம். சர்க்கரை சேர்த்தா தான் நல்லா முறை வரும். அதுக்காக தான் நம்ம வெள்ளை சர்க்கரை சேர்க்குறோம். 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரைக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்க்கணும். எந்த பிராண்ட் வேணாலும் சேர்க்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நார்மல் தண்ணி தான், இது கூலிங் தண்ணிலாம் கிடையாது. நார்மல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு விஸ்க வச்சுட்டு இது போல் நல்லா கலந்துகிட்டே இருங்க. 10லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது நல்ல ஃப்ளஃபியாக ஒரு விப்பிங் க்ரீம் கன்சிஸ்டன்சியில் வரும். அந்தளவுக்கு நம்ம இதை பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். பொதுவாக இது மிஷின் வச்சு பண்ணுவாங்க. நம்ம வீட்டிலலாம் மிஷின் வச்சுருக்க மாட்டோம்ல, அதுக்காக இந்த விஸ்க் வச்சு நான் சொல்லி தந்திருக்கேன். இது போல் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இது திக்காக ஆரம்பிக்கும். எப்போவுமே நான் விஸ்கை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய எல்லா ரெசிபீஸ்லேயும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க மிக்சியில் இதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி. ஸோ அதனாலவே நான் உங்களுக்காக மிக்சிலையும் ட்ரை பண்ணி பார்த்தேன் இந்த ரெசிபியை. மிக்சியில் பண்ணும்போது இது அந்தளவுக்கு பெர்ஃபெக்டாக வரலை. எவ்வளோ நேரம் மிக்சியில் அடித்தா கூட இது தண்ணியாகவே இருந்தது. அதனால் மிக்சியில் யாரும் ட்ரை பண்ண வேணாம், வேஸ்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது நல்லா ஃப்ளஃபியாக ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னும் நல்லாவே ஃப்ளஃபியாகும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மறுபடிக்கும் நம்ம இது போல் கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் இது போல் கலந்துகிட்டே இருங்க. கொஞ்சம் கை வலிக்கிற மாதிரி இருக்கும், விட்டு விட்டு கலந்துகிட்டே இருங்க. இப்போ இன்னுமே நல்லா ஃப்ளஃபியாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த பவுலை இது போல் டில்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீட் பண்ணும்போது நம்மளுக்கு கை வலிக்காமல் இருக்கும். எவ்வளோ நேரம் பீட் பண்ணாலும் கை வலிக்காது. பாருங்கள், இந்த மாதிரி இந்த ட்ரிக் யூஸ் பண்ணி பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இது நல்லாவே ஃப்ளஃபி ஆயிடுச்சு. நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதுக்கு மேலே நம்ம பீட் பண்ண தேவையில்லை. இது பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம காஃபி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த க்ரீம் பண்ணிட்டோன்னா காஃபி ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி, அசம்பிள் பண்ணால் போதும். ஆனால் ஒவ்வொரு டைமும் நம்ம இந்த மாதிரி க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணி காஃபி பண்ணுறதுன்றது ரொம்ப நேரம் ஆகும். அதனால் இந்த க்ரீமை ஒரு டைம் செஞ்சு எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுன்னு வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம காஃபி அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு காஃபி மக் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த க்ரீம் இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த டிகாஷன் தேவையோ அந்தளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கிறலாம். 2 டீஸ்பூனே போதுமான அளவாக இருக்கும்.
இதை சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கோம்ல அந்த பால் சேர்த்துக்கோங்க. நான் சொன்னது போல் சூடாக குடிக்க ஆசைப்பட்டீங்கன்னா சூடான பால் சேர்த்துக்கோங்க. சில்லுன்னு கோல்டு காஃபி மாதிரி குடிக்க ஆசைப்பட்டீங்கன்னா சில்லுன்ற பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக நம்ம செஞ்சு வச்சுருக்க க்ரீம் சேர்த்துட்டு இது போல் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணணும். நீங்கள் இப்படியே சர்வ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு சில டிசைன்ஸ் சொல்லித்தரேன். அந்த மாதிரி டிசைன் பண்ணி கூட கடைகளில் கிடைக்கிற மாதிரி நீங்கள் சர்வ் பண்ணலாம். இந்த டிசைன் பண்ணுறதுக்கு நான் சாக்லேட் சிரப் எடுத்திருக்கேன். இந்த சிரப்பை நான் ஒரு பைப்பிங் பேக்கில் சேர்த்துருக்கேன். நீங்கள் பைப்பிங் பேக்கு பதிலாக பால் கவர் இருக்குல்ல, அந்த மாதிரி கவர் கூட யூஸ் பண்ணலாம். இது போல் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன புள்ளி வச்சுட்டு அதை சுற்றி வட்டம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஷார்ப்பாக இருக்கக்கூடிய குச்சி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இந்த மாதிரி உள்நோக்கி ஒரு லைன் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த டிசைன்ஸ்லாம் பண்ணலாம். எல்லாமே நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். இந்த மாதிரி உள்நோக்கி லைன்ஸ் ட்ரா பண்ணதுக்கு அப்புறமா வெளிநோக்கி இது போல் இழுத்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு ஒரு பூ டிசைன் மாதிரி கிடைக்கும். இது ஒரு விதமான டிசைன். இதிலே நம்ம நிறைய டிசைன்ஸ் பண்ணலாம். நான் உங்களுக்கு 2 விதமான டிசைன் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ அவ்வளோதான். ஃபஸ்ட்டு காஃபி சூப்பராக தயாராகிருச்சு. அடுத்த டிசைன் அதே மாதிரி காஃபி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே லேசாக காஃபி தூளை தூவிட்டு இந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஷேப்க்கு வரைஞ்சிக்கோங்க. இது என்ன க்ரீம் தெரியுதில்ல, நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணோம்ல அதே க்ரீம் தான். அதை நான் பைப்பிங் பேக்கில் போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். நான் சொன்னது போல் நீங்கள் பைப்பிங் பேக் பதிலாக மில்க் கவர் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ உள்ளே சாக்லேட் சிரப் வச்சு ஒரு கலர் பண்ண மாதிரி அதை இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதே வச்சு நீங்கள் அவுட்டர் லேயர் கூட வரையலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு டிசைன் நீங்கள் ட்ரா பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் சிம்பிளாக சர்வ் பண்ணலாம். லேசாக மட்டும் காஃபி பொடி தூவிட்டு அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணலாம். டேஸ்ட் கண்டிப்பாக மாறாது. ஜஸ்ட் ஒரு பார்க்க அழகாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டியான ஹோம்மேட் கேப்பச்சினோ காஃபி சூப்பராக தயாராகிடுச்சு. ஆனால் இதே போல் டெய்லியும் நம்ம க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணி காஃபி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இது போல் நல்ல ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னரில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு 1 வீக் வரைக்கும் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத ட்ரையான ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி நம்ம செஞ்ச க்ரீமை சேர்த்துருங்க. நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுனால இதோட டேஸ்ட் மாறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறாது. அதோட ஃப்ளேவர், டெக்ஸ்டர், கலர் எல்லாம் அப்படியே இருக்கும். ஃப்ரீசரில் இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஸோ மிஷினே இல்லாமல் வீட்டில் இருக்க விஸ்க் வச்சுட்டு ரொம்பவே அருமையான காஃபி நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ கட்டாயம் நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்லேயும் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ, பாய்.